ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இன்றைக்கி ஒரு லோடு இறக்கிறதுக்கு போனால் லொக்கேஷன் போட்டாங்க. மலை மேலே இருக்குது ஒர்க் ஷாப். எங்கே வச்சுருக்கோன்னு பாருங்கள். இந்த வண்டி ஒன்றில் 2 இடத்துல திணறிக்கிட்டே ஏறுது. சும்மா லோடு கம்மி தான், லைட்டான எல்லாம் மணல் இருக்கிறதால அப்படியே வீல் திணறி ஏறுது. எங்கே போய் ஒர்க் ஷாப் வச்சுருக்கோன்னு பாருங்களா. எப்படியோ ஒரு வழியாக ஏற்றியாச்சு மக்களே. வண்டி இறக்கிவிட்டு ரூமுக்கு போக வேண்டியதான். லாஸ்ட் நடக்குதான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இடையில ரொம்ப நாளாக வீடியோ போடல. செல்லு உடஞ்சி டிஸ்பிளே போயிடுச்சு, அதெல்லாம் போட முடியல. பாருங்கள், அங்கே பாருங்கள் இருக்குது ஒர்க் ஷாப்பு. பாருங்கள், இது மேலேருந்து எடுக்கிறோம்.